அசம்பிளாக முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ஃப்ரண்ட்லேயே போட்டு பேனல் வந்து ஃப்ரண்ட்டில் போட்டு வச்சு இதில் போட்டு இது பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து இதை அலைன்மெண்ட் இதை வந்து என்ன பண்ணுறோம்னா இதில் வந்துட்டு நம்ம ஃபேக்ட்ரி மோடுக்கு போயிட்டு அதில் வந்து நமக்கு தேவையான அளவு படத்தில் போட்டு பார்த்தோம்னா படத்தோட அளவுலாம் தெரியும். அது இந்த சைஸை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெர்டிக்கல் ஹரிசாண்டல் எல்லாமே இது பண்ணிவிட்டு அப்புறம் கலர் வந்துட்டு நமக்கு தேவையான கலர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சவுண்டு எல்லாமே இதில் வந்துட்டு நம்ம இந்த ரிமோட் மூலிமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த இதில் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கார்னர் பூராமே கார்னரில் இருக்குது. இங்கே மேலே இந்த சைடு எல்லாமே இப்போ வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக வரணும். இது முன்னால் வர்ற மாதிரி இருக்குது. ஒரு பெண்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணணும். ஸ்ட்ரைட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா செய்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எல்லாம் அசம்பிள்லாம் முடிஞ்சு வச்சு இதில் வந்துட்டு ஃப்ரண்ட் பேனலில் அந்த கண்ட்ரோலர்லாம் அதில் வச்சு உங்களுக்கு இப்போ வந்து இதில் ஆன் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த பிக்சர்ஸை வச்சு நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறது ஆன் பண்ணுறேன் ரிமோட் மூலிமா. சர்வீஸ் மோட் இது பார்த்திங்களா, அந்த சைடு இதாகிட்டுருக்கு, பிளிங்க் ஆகிட்டுருக்கு. இந்த சைடு இதாகிட்டுருக்கு. மேலே கீழே எல்லாமே வந்து ஒரு நீட்டாக ரெடி பண்ணி பண்ணணும். இப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறத நான் இப்போ வந்து சொல்கிறேன். இதுக்கு வந்து சர்வீஸ் மோடு போகணும் உள்ளே. இதில் வந்து நம்ம சர்வீஸ் நம்பர் மோடு போனோம்னா நம்ம ஈஸியாக உள்ளே போய்ட்டு அதுக்கு உண்டான அந்த ஃபேக்ட்ரி சைடு இதில் போய்ட்டு நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதில் இதை பார்க்க நிமிஷம். இந்த ரிமோட் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் மோடு ஃபேக்ட்ரி மோடு போகிறதுக்கு வந்துட்டு இந்த சென்டரில் ஒரு கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டு இதில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேக்ட்ரின்னு வந்துடும். இந்த போட்டு காட்டுறவங்களுக்கு இப்போ வந்து இந்த இதில் நம்ம இந்த பட்டனில் வந்து ப்ரெஸ் பண்ணும்போது அதில் மேலே வரும் உங்களுக்கு ஃபேக்ட்ரின்னு வந்துடும். இதை வந்துருச்சா ஃபேக்ட்ரி. அப்புறம் இதுலேயே வந்து நீங்கள் எது வேணாலும் மாற்றிக்கலாம், அதை பண்ணிக்கலாம். பேலன்ஸு எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு இதுலேயே ஒரு பட்டனாக நீங்கள் ப்ரெஸ் பண்ண அது இதாகிட்டு வரும். ஃபேக்ட்ரியில் போய்ட்டு இந்த பட்டனில் ஒன்றுனா அமுத்த சேஞ்ச் ஆகிட்டே வரும். என்ன வேணும் ஃபேக்ட்ரி எல்லாமே இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த இதில் அதே மாதிரி இந்த தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போது பிளாக் நெட் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். பேஸ் F1 F2 ரெண்டாவது 2 பட்டன் 3 4 எத்தனை கிட்டத்தட்ட இது 8 வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். F2 F4 F5 F6 F5 வரைக்கும் இருக்குது. இதில் வந்து நீங்கள் என்னென்ன வேணுங்கிறது வந்துட்டு லெஃப்ட் ரைட் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இதில் பண்ணிக்கலாம். இது ஃபேக்ட்ரி மோடில் போகிறது. இப்போ வந்து நான் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த மற்ற விவரங்களை சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஓரத்தில் இருக்கிற இதை வந்துட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு இதில் வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போதும். இந்த பிறப்பு வந்து போகும் நகரம். இந்த இதில் இந்த நகரத்தை பார்த்திங்கன்னா அந்த இது. அப்புறம் வந்து இதை வந்து ஹெச்போவில் போனோம்னா ஹரிசாண்டல் இதை போ அப்படியே வந்துட்டு வளைவாக இருக்கிறத அதை வந்து நம்ம எவ்வளோ நிமித்த முடியுமோ அதை பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே அந்த ஹெச்போ வந்துடுங்க. இதை வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ணும்போது அது எண்டு இந்த எண்டு கிளியர் ஆகிருந்தாருங்க. இந்த கார்னரில் ஹெச் பாரா ரைட். ஓகே. ஓகே, டிவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இருக்குங்களா?
நல்லா இருக்குது. சேனலில் நிறையா இருக்குது. சேனல் மாற்றிக்கலாம். எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அலைன்மெண்ட்டு கலரு எல்லாமே நீட்டாக இருக்கும். இந்த இதில் சேனல் மாற்றி வரலாம். சன் டிவி அவர் கிராமத்தில் யாரெல்லாம் அன்றாய போடாமல் இருக்காங்கன்ற லிஸ்ட் அவருக்கு யூஸ் பண்ண முடியும். எல்லாமே எழுத்து நீட்டாக இருக்கு. எல்லாமே 4000+ பிளாக் பஸ்டர் படங்கள் சன் டிவி. ஓகே, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நிறைய டெக்னிக்கல் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி உங்களுக்கு தேவையான வீடியோக்களை வாங்கிங்க, இது பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.